ஹாய் சார், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சிக்கன்? சார் இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலா நம்மளோட கஸ்டமருக்கு வந்து தொட்டப்பட்ட பரோட்டா சிக்கன் பண்ணி கொடுக்க போறோம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோதுமை மாவுல நம்ம பரோட்டா போட்டிருக்கோம். இதை வந்து நார்மலா கிறிஸ்பியா பொரிச்சு வச்சிருக்கோம். இதுக்கு வந்து நல்ல மொறுன்னு அரிசி மாவு கான்ஃபார் மாவு போட்டு பொரிச்சு வச்சிருக்கோம். கேப்சிகம் நல்ல பெருசா வெட்டி வச்சிருக்கோம். நல்ல ராயலான ஃபிளேவர் கொடுக்கறதுக்கு முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் பொடி பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து சிக்கன் கிரேவி செய்யறதுக்கூடிய மசாலா, பட்டை கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே பொடி பண்ணி வச்சிருக்கோம். சிக்கனையும் மொறுன்னு பொரிச்சு வச்சிருக்கோம். வெங்காயத்தை வந்து பாத்தீங்கன்னா நல்ல தாமரை இதழ் மாதிரி நான் கட் பண்ணி கொடுத்துருக்கேன் சார். எங்களோட கஸ்டமருக்கு அப்படி தொட்டப்பட்டாவே தூக்கிட்டு போயிடணும், அந்த அளவுக்கு பரோட்டா சிக்கன் பண்ணி கொடுத்துருங்க. சூப்பரா பண்ணிடலாம். தேங்க்யூ சார். பாபா, இது பேர் என்னது? தொட்டப்பட்ட பரோட்டா சிக்கன் சொல்லு. சிக்கன் செய்யறதுக்கு முதல்ல ஒரு 100 கிராம் கடலை எண்ணெய் எடுத்துக்கலாம். ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சமா வெங்காயம் தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்க வேணாம், கொஞ்சமா சேர்த்தா போதும். அதாவது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுக்கக்கூடிய சிக்கன் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் வெட்டி வச்சிருக்கக்கூடிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ உரப்புக்காக நம்ம வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்காகவே எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் மசாலாவை சேர்த்துக்கலாம். இதில் நட்ஸ் நிறைய சேர்த்து அரைச்சிருக்கோம், அந்த ரிச்சு டேஸ்ட் வர்றதுக்காக. கொஞ்சமாக புதினாவும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சிக்கன் வந்துருச்சு. சிக்கன் ஏற்கனவே வந்தது தான், இந்த மசாலா வந்துருச்சு. இப்போ நம்ம 2வது மசாலா சேர்த்துக்கலாம். இது காஷ்மீர் வத்தப்பொடி. நார்மலாக நம்ம ஏலக்காய், ஜீரகம் அந்த மாதிரி இதை போட்டு தான் இருக்குது. மசாலா எல்லாமே வந்துருச்சு. இப்போ கேப்சிகம் சேர்த்துக்கலாம். கேப்சிகம் வேகணும்லாம் அவசியம் கிடையாது, லைட்டாக அந்த ஹீட்டில் சாட்டே பண்ணால் போதும். இப்போ நம்ம வீட்டில் செஞ்ச பரோட்டாவை போடுவோம். ஸோ இதை விட நீங்கள் கடையில் வாங்கி போட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டிலேயே செஞ்சு போட்டிருக்கோம். இப்போ மசாலா சேர்த்து பொரிச்ச போட்டாவும் போட்டுடலாம். இந்த பரோட்டா மசாலா நம்ம சிக்கன் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். திருப்பி ஒரு நல்ல ஒரு கிளறி விட்டுருவோம். சார், நம்ம தொட்டப்பட்ட சிக்கன் எப்படி வந்திருக்கு சார்? அதாவது பாரம்பரியமான முறையில் வேணுமா அது இருக்கு, ட்ரெண்டிங்காக உள்ளது வேணுமானா அதுவும் இருக்கு, மொறுன்னு வேணுமானா அதுவும் இருக்கு, காரசாரமாக வேணுமானாலும் அதுவும் இருக்கு. எல்லாமே கலந்து இன்னைக்கு தொட்டப்பட்ட பரோட்டா சிக்கன் சூப்பராக இருக்கு. மெயின் டிஷ்ஷும் இருக்கு, சைட் டிஷ்ஷும் இருக்கு, எல்லாமே இருக்கு சார். இன்னைக்கு பரோட்டா சிக்கன் வேற லெவலில் இருக்கு. சூப்பர் மேம். தேங்க்யூ சார்.